Assalamualaikum, welcome to Gadget Setting Mobiles. நம்ம சேனல்ல பார்த்துட்டு பார்த்தா நிறைய பேர் டாப்ஸ் கேட்டிருந்தீங்க. டாப் வந்து போயிட்டே தான் இருக்குது. இது ஆக்சுவலாக இப்போ நேற்று வந்த டாப்ஸ் நிறைய இருக்குது. அது இல்லாமல் ஏற்கனவே போட்ட டாப் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லெனோவில் வந்து 2 டேப், ஆக்சுவலாக 3 லெனோவோ டேப்லெட் இருக்குது, ப்ளஸ் ரியல்மி பேட் ஒன்று இருக்குது. இதோட ஸ்பெக்கெலாம் நான் வந்து 1 by 1 சொல்கிறேன். இன்னொரு ஸ்பெஷலான டேப் ஒன்று வந்துருக்கு. லெனோவில் P12ன்னு ஒரு டேப், நல்ல ஒரு சொல்லப்போனால் ஒரு 13 inch கூட இருக்குன்னு நினைக்கிறேன். 12.9 13 inch அவ்வளோ நல்ல ஒரு வைடான டிஸ்பிளே இருக்குது. இதோட ரேட்டு, இதோட ஸ்பெக் எல்லாமே சொல்லிடுறேன். இது அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு லீஸ்ட் ரேட்லேருந்து காமிச்சிடுறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து லெனோவில் டேப் M10 HD நினைக்கிறேன் மாடல் சொல்லிடுவாங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 4GB RAM அண்ட் 64GB இன்பில்ட் ஸ்டோரேஜோட இருக்குது. இங்கே பாருங்கள், லெனோவோ டேப் M10 Full HD ப்ளஸ். இது Full HD ப்ளஸ்ன்றது ஒரு நல்ல ஆக்சுவலாக டிஸ்பிளே கிளாரிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 4GB RAM அண்ட் 64GB இன்பில்ட் நினைக்கிறேன். காட்டுறேன். இதுவும் நல்ல ஒரு வைடான டிஸ்பிளே, ஒரு 10 inch டிஸ்பிளே தான் இது. இதோட ஸ்பெக் நான் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உள்ளே வந்து காட்டுறேன். இதோட ரேட் சொல்லிடுறேன். இதோட ரேட் ஆக்சுவலாக ஒரு LTE டேப்னு நினைக்கிறேன். இது சரியாக பார்க்கும். ஆமாம், ஒய்ஃபை டேப் தான் இது. ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4500 rupees கொடுக்குறோம். 4500 கொடுக்குறோம். இதோட லெனோவோ டேப் M10 HD. இது கண்டிஷன் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா டென்ட்டு லைட்டாக பிரேக் ஆன மாதிரி இருக்குது. மற்றபடி டிஸ்பிளே நல்லா க்ளீனாக இருக்குது. டிஸ்பிளே எந்த ஒரு சின்னதாக இஷ்யூ இல்லை. அதுமாதிரி ஒரிஜினல் காம்போல வந்து சேஞ்ச் பண்ணல. ஒரு ஃபுல் HD டேப் ப்ளஸ் 10 inch டேப் ஜஸ்ட் 4500 rupees கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளைக்கு இது சேம் டேப் தான், லெனோவோ டேப் M10 HD. கண்டிஷன் நல்லா க்ளீன் கண்டிஷனில் தான் இருக்குது. இதோட இது பாருங்கள், இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 3GB RAM அண்ட் 32GB இன்பில்டோட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் தான் இருக்குது. இதுவும் ஒய்ஃபை டேப் தான் இது. இதோட புதுசு MRP ரேட்டில் பார்த்தீங்கன்னா 22,000 சம்திங் போட்டாங்க. இது லாஸ்ட்டாக 6500 rupees போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸில் ஃபுல் கிட்டோட இருக்குது. இந்த பாக்ஸ் கிட்ட இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 5800 rupees போகும். 5800 நல்ல ஒரு டெம்பர் கிளாஸ் எல்லாமே போட்டு ஃப்ரெஷ்ஷாகவே கண்டிஷனில் இருக்குது. இது 5800. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லெனோவோ டேப்பில் P12, இது நல்லா சொன்ன மாதிரி நல்ல ஒரு பெரிய வைடான டிஸ்பிளே. இது நிறைய பேர் ஆக்சுவலாக படிப்பு ஸ்டடிங் யூசேஜுக்கெலாம் கேட்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒய்ஃபை டேப். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 8GB RAM அண்ட் 128GB இன்பில்ட் ஸ்டோரேஜ் இருக்குது. இதோட ஸ்பெக் காட்டுறேன். இது ஸ்பெக்கு பாருங்கள், 12.7 inch, ஏறக்குறைய 13 inch டேப் கிட்ட இருக்குது. இது 3K LCD டிஸ்பிளே ஒரு கொடுத்துருக்காங்க. JBL ஸ்பீக்கர்ஸ் கொடுக்காங்க, குவாட் ஸ்பீக்கர். அதாவது 4 பக்கமும் ஸ்பீக்கர்ஸ் இருக்கும். ஸோ அது நல்ல ஒரு ஹெவியான சவுண்டு கிடைக்குது. ஆக்டா-கோர் ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. லாங் பேட்டரி லைஃப், மோர் தென் 7000 mAh பேட்டரி இருக்கும். அப்புறம் சப்போர்ட் ஆஃப் லெனோவோ டேப் M10 ப்ளஸ். அதோட அந்த ஸ்டைலஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. யூஸ்வலாக பெரிய மாடலுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி ஸ்டைலஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி சப்போர்ட் ஆஃப் கீபோர்ட் பேக், கீபோர்டும் நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி. ஆக்சுவலாக இதில் வந்து பேசிக் டேப்லலாம் இந்த மாதிரி கீபோர்ட் சப்போர்ட்டோ இல்லாட்டி ஸ்டைலஸ் சப்போர்ட்டோ இருக்காது. இது புதுசு ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 40,000 rupees சம்திங் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இதில் லெனோவோ டேப் 8G போட்டிருக்காங்களா, 8 ப்ளஸ் அதாவது 8GB RAM அண்ட் 128GB இன்பில்ட் ஸ்டோரேஜ். இதில் எல்லாமே ஸ்டோரேஜ் வந்து ஆக்சுவலாக ஆட் பண்ணிக்கலாம். அப் டு 128 இல்லை 256 இல்லை 1TB கூட ஸ்டோரேஜ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு சப்போர்ட் வரதாக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லீஸ்ட்டாக கொடுக்குறோம். ஜஸ்ட் 12,800 rupees கொடுக்குறோம். 12,800 கொடுக்குறோம். இதோட ஸ்பெக் எல்லாமே பார்த்தோம். அந்த பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் காம்பாக்டாக கொடுத்துருக்காங்க. பேட்டரி லைஃப் ப்ளஸ் ஸ்டைலஸ் யூஸ் பண்ணுறது, இது கம்ப்யூட்டர் சப்போர்ட்டோட இருக்கும். முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஸ்க்ராட்ச் கார்டு போட்டுருக்காங்க. ஸோ தட் எந்த ஒரு சின்னதாக ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இல்லை. நான் காட்டுற மாதிரி அவ்வளோ க்ளீனாக பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு சின்னதாக ஸ்க்ராட்ச் கூட இல்லை. அதேமாதிரி இப்போ ஃப்ரண்ட்டில் பேக்கில் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கு. இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான டிஸ்பிளே தான். JBL சவுண்டும் கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ தட் நல்லா இருக்கும். டிஸ்பிளேயோட கிளாரிட்டி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்ச ஒரு பிஸ்னஸ் பர்பஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஸ்டடிங் பர்பஸாக வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸ்டைலஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ரேட் ரொம்ப ஒரு சீப்பு தான். இது 40,000 இங்கே இருக்குது MRP ரேட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம போடுற ரேட்டில் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். 12,800 rupees, 12,800 கொடுக்குறோம் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரியல்மி பேட். இதுவும் ரெகுலராக நம்ம கிட்ட போகிற டேப் தான். அது யூஸ்வலாக சீக்கிரமாக போட்ட சேல் ஆகிற டேப்ல இது ஒன்று. இது ஒரு டேப் பார்த்தீங்கன்னா இதோட வேரியன்ட் காட்டியிருக்கும். ரியல்மி பேடு 4GB RAM 64GB இன்பில்ட் ஸ்டோரேஜோட இருக்குது. சிம் ஸ்லாட்டோட இருக்குது. ஸோ தட் உங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை டேப் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா வித் சிம்மும் போட்டுக்கலாம். இதோட கிளாரிட்டி நல்லாயிருக்கு. டெம்பர் கிளாஸ் போட்டுருக்காங்க பாருங்கள். டிஸ்பிளே எது ஸ்க்ராச்சஸோ டென்ட்டோ பவுச் மார்க்ஸ் அந்த மாதிரிலாம் நல்லா க்ளீனாக தான் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு ஸ்லிம்மான டேப் தான். இது ஒரு 10 inch டேப் தான். 9 to 10 inch டேப் தான் இருக்கும். ரியல்மி பேட் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கொடுக்குறோம். ஜஸ்ட் 6,500 rupees. இதுக்கு முன்னாடி 7,000 போட்டோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 6,500 கொடுக்குறோம். ஒன் செகண்ட் நான் 1 by 1 எல்லாமே சொல்லிடுறேன். லெனோவோ டேப் M10 Full HDயில் 10 inch டேப்பு, 4GB 64GB இன்பில்டோட இருக்குது. நல்ல ஒரு க்ளீன் கண்டிஷனாக இருக்குது. லைட்டாக பார்த்தீங்கன்னா கார்னரில் மட்டும் சின்னதாக டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்றபடி நல்லா க்ளீன் இருக்குது. அந்த கண்டிஷன்ஸ் டிபெண்ட் பண்ணி உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4,500
1500 rupees கொடுக்குறோம். இதுவே வேணும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி டேப் M10 அது வந்து ஃபுல் ஹெச்டி ப்ளஸ், இது M10 ஹெச்டி தான். இது ஒரு கண்டிஷன் நல்லா க்ளீனாக இருக்குது. ஒரு புதுசாக டேப் வாங்குற மாதிரி இருக்குது. ஃபுல் கிட்டோட இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5800 5800 அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியல்மி பேடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 6500 rupees கொடுக்குறோம். 4GB RAM அண்ட் 64GB பில்டு, அப்புறம் LT அதாவது சிம் கார்டும் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லெனோவோ நல்ல ஒரு வைடான டேப், நல்ல பெரிய டேப் இது. இதோட கிளாரிட்டி டிஸ்பிளே எல்லாமே இப்போ தான் காமிச்சேன் உங்களுக்கு. இதில் லைட் எல்லாமே ஆக்சுவலாக பென்சில் ஸ்டைலஸ் ப்ளஸ் கீபோர்டு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 12800 rupees 12800 கொடுக்குறோம். 12.5 12.8 இதில் 12.8 வச்சுக்கோங்க. தேவைப்படும் கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேப்ஸ்லாம் வேணும்னா அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஐபேடு அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் நெக்ஸ்ட் ஆடில் உங்களுக்கு சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஸோ மச்.